ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சும்மாவே சளி பிடிக்கும் பார்த்தா இந்த கிளைமேட்டுக்கு கேட்கவா வேணும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டா. அதுக்கான ரெமெடி தான் இது. என்னென்னு பார்க்கலாம். அதுக்காக நான் சுக்கு, மல்லி, மிளகு, ஏலக்காய், கொஞ்சம் சித்திரத்தை சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் சுக்கை மட்டும் இடிச்சிட்டு சேருங்க. ஜார் வீணாக போய்டும். இல்லைன்னா இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் பால் ஊற்றிட்டு அது நல்லா சூடானதுக்கப்புறம் அது கூட ஒரு ஸ்பூன் போல் நம்ம இந்த பொடி சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இது வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் நான் வந்து ஒரிஜினல் பனக்கல்கண்டு தான் எடுத்துருக்கேன். இதை பவுட்ரு பண்ணி எடுத்துருக்கேன். ஏன்னா சீக்கிரமாக கரையிறதுக்காக பவுட்ரு பண்ணிட்டு அது கொஞ்சமாக அதில் கலந்துட்டு நல்லா இது மாதிரி இப்போ நைட்டு வந்து நீங்கள் படுக்கும்போது ஒரு 3 டேஸ் குடிச்சிங்கனாலே போதும். நல்லா உங்களுக்கு தெரியும். இதை ஸ்டோர் பண்ணி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.